ஹலோ காய்ஸ், திஸ் சிம்ரா சொல்லிட்டாங்க. நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எறா 65 தான். அதுக்கு நான் 2 டீஸ்பூன் மைதாவை கூட 4 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா மைதா எறாவை கோட் பண்ணுறதுக்கு தான். இது பேர் தான் மைதா பேஸ்ட்டு. ஸோ அதுக்கு வந்து 1/4 கப் கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குல்ல, அதையும் நீங்கள் கூட கொஞ்சம் ப்ரெட்டை மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சா பிரெட் க்ரம்ஸ் வந்துடும். வறுத்து அரைச்சிக்கோங்க. இல்லைனா நீங்கள் ரஸ்க்கை கூட அரைச்சிக்கலாம். அது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க க்ரஷ் பண்ணி. ஸோ இந்த இறால வந்து நான் மஞ்சத்தூளும் கொரியாண்டர் பவுடரும் சில்லியும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து மைதா நம்ம போட்டோம்ல, அது கூட வந்து சிக்கன் மசாலா இருக்குல்ல, கறி மசாலா, அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், எறாவை மைதா பேஸ்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மொறு அதில் போய் போட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறதால நம்ம எறா வந்து நல்லா மொறுன்னு இருக்கும். தோசைக்கல்லே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. வெந்தோடனே 2 சைடும் நல்லா ப்ரௌன் ஆனமே இந்தமாரி ஆனோடனே. ஸோ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காம நிம்லா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.